மத்திய லீலையில இருக்காங்க இல்லையா? எத்தனை 19 சாப்டர் முடிச்சிருக்காங்க? நான் 1.5 புக் இருக்குது மாதாஜி. என்ன மத்திய லீலையில இருக்காங்க இல்லையா? எத்தனை 19 சாப்டர் முடிச்சிருக்காங்க? அதுதான் இருக்கு மாதாஜி, அதுதான் இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, fine. கிருஷ்ணா, greeting. Okay. எல்லாரும் அரட்டையன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிட்டீங்களா? தமிழ்நாட்டுல தான் அந்த அப்ளிகேஷனே ஜோஹோ அப்படின்னு ஒரு நிறுவனம் தான் வந்து பண்ணிருக்கு. வாட்ஸ்அப் மெசேஜ் பதிலா அரட்டை அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் பண்ணீங்களா எல்லாரும்? இல்ல மாதாஜி, நான்லாம் வாட்ஸ்அப் எல்லாம் ரொம்ப பார்க்க மாட்டேன் மாதாஜி. ஓகே, அவ்வளவுதான். ஓம் நான் நமோ யூடியூப் பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी भानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा। नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनि दिनामिनि। नमस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஸோ எஸ், வாசிங்கம்மா. புக் இருக்கு இல்லையா? இப்போ நீங்க வாசிப்பீங்க இல்லையா? வாசிங்க மாதாஜி. அதெல்லாம் படிச்சுட்டுமே நீங்க விளக்கம் சொல்றீங்களா? நாங்க படிக்கட்டுமா மாதாஜி இன்னொரு படிங்க தடவை? படிங்க படிங்க படிங்க. அப்ப 799 அந்த பேஜ்ல இருந்து ஆமா ஆமா, அந்த பேஜ்ல இருந்து படிங்க. அன்பார்ந்த பகவானே, உமது சக்தியால் நீர் பல பெயர்களையும் வடிவங்களையும் கொண்டுள்ள இப்பிரபஞ்சத்தை படைத்து காத்து அளிக்கிறீர். இச்செயல் பூமி, கல், மரம் போன்ற பல பெயர்களையும் வடிவங்களையும் கொண்ட பல பொருட்களை படைத்தும் அப்படியே இருப்பதை ஒத்திருக்கிறது. உமது சக்தியால் பல்வேறான தோற்றங்களை நீர் படைத்தாலும் அச்செயல்களால் நீர் பாதிக்கப்படாமல் இருக்கிறீர். அன்பார்ந்த பகவானே, உமது ஆச்சரியகரமான செயல்களைக் கண்டு நாங்கள் திகைக்கிறோம். பரமதிகாரியும் எல்லா உயிர்வாளிகளும் பரமாத்மாவாகவும் விளங்கும் நீர் உமது பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழிப்பதற்காக உமது உள்ளுரை சக்தியால் இந்த உலகில் அவதரிக்கிறீர். இவ்வாறு அவதரிப்பதன் மூலம் ஜட சக்தியுடனான நீண்ட தொடர்பால் சனாதன தர்மத்தின் கோட்பாடுகளை மறந்திருக்கும் மக்களிடையே அவற்றை மீண்டும் நிலைநாட்டுகிறீர். அன்பார்ந்த பகவானே, சமூக அமைப்புகளையும் ஆன்மீக நிலைகளையும் சமூகத்தில் மக்களிடையே அவரவரின் தகுதி மற்றும் பணிகளுக்கேற்ப நீர் ஏற்படுத்துகிறீர். இந்த ஏற்பாடுகளை சில விசமிகள் குலைக்க முற்படும் போது நீர் அவதரித்து நிலைமையை சரிப்படுத்துகிறீர். அன்பார்ந்த பகவானே, வேத அறிவு உமது பரிசுத்தமான உள்ளத்தை பிரதிபலிக்கிறது. விரதங்கள், வேத கல்வி மற்றும் தியானம் உமது வெளிப்பட்டுள்ள மற்றும் வெளிப்படாத வியாக்தத்துவத்தை அறியும் பாதையில் எங்களை இட்டு செல்கிறது. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் உமது அருவ சக்தியின் வெளிப்பாடாகும். ஆனால் முழுமுதற் கடவுளாகிய நீர் அதில் தோன்றவில்லை. நீர் உயராத்மா பரம்பிரம்மன். எனவே பிராமண கலாச்சாரத்தை பின்பற்றுவர்கள் உமது பரமமான வடிவம் பற்றி உண்மையை அறியக்கூடியவர்கள் ஆகிறீர்கள். அதனால் நீர் எப்போதும் பிராமணர்களை மதிக்கிறீர். எனவே பிராமண கலாச்சாரத்தை பின்பற்றுவர்களில் மிக உயர்ந்ததாக நீர் கருதப்படுகிறீர். அதனால் நீர் தேவர் எனப்படுகிறீர். அன்பார்ந்த பகவானே, நீர் நன்மையின் உயர்நிலை, ஞானிகளின் இறுதி புகலிடம். எனவே உம்மை சந்தித்ததன் மூலம் நாங்கள் வாழ்வில் பரிபக்குவம், அறிவு, துறவு, பரஞானம் ஆகிய எல்லாவற்றையும் அடைந்து விட்டோம். அன்பார்ந்த பகவானே, உமது அறிவு வரம்பற்றது. உமது வடிவம் பரமமானது, நித்தியமானது, அறிவுமயமானது, ஆனந்தமயமானது. நீர் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள், பரபிரம்மன், உயர் ஆத்மா. நீர் உமது உள்ளுரை சக்தியான யோகமாயால் மூடப்பட்டிருப்பதால் உமது வரம்பற்ற சக்திகளை
தற்காலிகமாக மறைத்துக் கொண்டிருக்கிறீர். எனினும் உமது மகோனத்தத்தை நாங்கள் உணர்கிறோம். அதனால் நாங்கள் எல்லோரும் உம்மை வணங்குகிறோம். அன்பார்ந்த பகவானே, மனித உருவில் நீர் நீர் லீலைகளை புரிந்து அனுபவிக்கிறீர். எனவே இங்கு குடியிருக்கும் அரசர்களும் உம்முடன் எப்போதும் கூடியிருந்து உணவுண்டு கழிப்பதற்கான எதிர்குலத்தவரும் கூட நீர் காரணங்களுக்கெல்லாம் மூல காரணமாவர். எல்லோரிலும் இருக்கும் ஆத்மா படைப்பின் மூல காரணம் ஆவார் என்பதை அறியாமல் இருக்கிறீர்கள். ஒருவன் இரவில் கனவு காணும் போது கனவில் தோன்றும் பொய் தோற்றங்களை உண்மை என கருதி கொண்டு சொப்பனத்தில் உணரப்படும் கற்பனை உடலை தன் உண்மையான உடல் என்று எண்ணுகிறான். அந்த நேரத்தில் அவன் சொப்பனத்தில் உணரப்படும் உடலை தவிர்த்து விழிப்பு நிலையில் தனக்கு மற்றொரு உண்மையான உடல் இருப்பதை மறந்து விடுகிறான். அவ்வாறே விழிப்பு நிலையிலும் கட்டுண்ட ஆத்மா புலனின்பத்தை உண்மையான இன்பமென கருதி குழப்பம் அடைந்திருக்கிறான். உயிராத்மா ஜீவாத்மா ஜட உடலின் புலனின்பங்களால் மூடப்பட்டிருப்பதால் அவனது உணர்வில் ஜடமாக படுகிறது. ஜட உணர்வு காரணமாக முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணரை அறிய முடியாமல் போகிறது. யோகிகள் பக்குவமடைந்த யோக முறைகளின் மூலம் கிருஷ்ண உணர்வை மீண்டும் பெற முயற்சிக்கிறார்கள். அதன் மூலம் உமது பாதார விந்தங்களை அறிந்து உமது பரமமான ரூபத்தை தியானிக்கிறார்கள். கங்கை நீர் பாவச் சுமைகளை போக்க வல்லதென்று கூறப்படுகிறது. ஆனால் கங்கை நீர் உமது பாத கமலங்களின் வியர்வை என்ற காரணத்தால் பெருமை பெறுகிறது. உமது பாதார விந்தங்களை நேரில் காணும் பாக்கியத்தை இன்று நாங்கள் பெற்றோம். அன்பார்ந்த பகவானே, நாங்கள் எல்லோரும் சரணடைந்துள்ள ஆத்மாக்கள், உமது பக்தர்கள். எனவே எங்களிடம் அன்பு கூர்ந்து உமது காரணம் கடந்த கருணையை எமக்கு காட்டுவீராக. உம்மிடம் பக்தி செலுத்துவதில் இடைவிடாது ஈடுபட்டிருப்பவர்கள் இயற்கையின் ஜட குணங்களிலிருந்து விடுபட்டு இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிவோம். இதனால் அவர்கள் ஆன்மீக உலகில் உள்ள கடவுளின் ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படும் தகுதியை பெற்றவர்கள் ஆகிறார்கள். பகவான் கிருஷ்ணருக்கு தாம் பிரார்த்தனைகளை செலுத்திய பின் முனிவர்கள் அனைவரும் திருதராஷ்டிரர் மற்றும் யுதிஷ்டிரரிடம் விடை பெற்று கொண்டு தத்தம் ஆசிரமங்களுக்கு திரும்பி செல்ல விரும்பினர். அது சமயம் பகவான் கிருஷ்ணரின் தந்தையும் பக்தியில் சிறந்தவருமான வசுதேவர் மிகுந்த பணிவுடன் முனிவர்களின் பாதங்களில் விழுந்து வணங்கி அவரிடம் பிரார்த்தித்தார். அன்பார்ந்த மகா முனிவர்களே, நீங்கள் தேவர்களை விட உயர்ந்தவர்கள், உயர்வாக மதிக்கப்படுபவர்கள். உங்களுக்கு நான் என் வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். என் விருப்பம் ஒன்றை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன். செயல்கள் எல்லாவற்றின் விளைவுகளையும் முறியடிக்க வல்ல மிக உயர்ந்த செயல் எது என்பதை நீங்கள் விளக்கி கூறினால் அதை நான் பெரும் வரப்பிரசாதமாக கருதுவேன். அங்கு வந்திருந்த முனிவர்கள் தலைவராக ஒரே நிமிஷம் படிப்பீங்க, ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. சோ இது வரைக்கும் பகவானுடைய உன்னதமான நிலை இல்லையா? சூரிய கிரகணத்தின் போது குருஷேத்திரம் வந்திருந்த பெண்களில் இந்த அதாவது எது குலத்தவரும் வராங்க, அடுத்து குருகுலத்தவர்களுமே அவங்க வராங்க, குரு வம்சமும் வருகிறது அந்த இடத்துல. மேலும் பகவான் கிருஷ்ணரின் பல்வேறு ராணியர்கள், அதாவது முந்தைய அத்தியாயத்துல நம்ம படிச்சோம். ஸோ ஒவ்வொரு ராணியருமே எவ்வாறு பகவானிடத்துல சேர்ந்தாங்க, அவருடைய அனுகிரகம் அவர்களுக்கு எவ்வாறு கிடைக்க பெற்றார்கள் என்பதையெல்லாம் நாம அவங்களே திரௌபதி இடத்துல எடுத்துரைக்கிறத நாம கேட்டோம் இல்லையா? முனிவர்களும் துறவிகளும் வர கண்டதும் இல்லையா, யுதிஷ்டர் பாண்டவர் எல்லாருமே அவங்கள வரவேற்று அவங்களுக்கான மரியாதை கொடுத்து அவங்கள அமர வைக்கிறார் இல்லையா? சோ மேலும் கிருஷ்ணர் முதல்ல பேசுறார் இல்லையா? என்ன பேசுறார்? இங்கு குழுமிருக்கும் முனிவர்கள் மற்றும் துறவிகள் புகழ் ஓங்குக. இந்த ஒரு இதுல இருந்து நம்ம ஒண்ணு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பகவான் இந்த இடத்துல மாத்திரம் கிடையாது, எல்லா இடங்களிலுமே அவர் ஒரு சாதாரண மனிதராக அவதரித்த அந்த நிலையில இருந்த பொழுது கூட அந்த எந்த மாதிரி கதாபாத்திரத்தை அவர் ஏற்றிருந்தாரோ அந்த கதாபாத்திரத்திலிருந்து என்ன செயல்படணுமோ அது செய்தார். தான் கடவுள் அப்படிங்கிற அந்த இதை எந்த இடத்துலயுமே அவர் காட்டிக்கொள்ளவே இல்லை. ஆனால் நாம எல்லாம் கூட எந்த கதாபாத்திரத்தை ஏற்றி இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோமோ அந்த கதாபாத்திரத்திற்கு தகுந்தபடி நாம செயல்படணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது இல்லையா? சோ நாம் அடுத்தவங்களுக்கு கௌரவத்தை கொடுக்கணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கான மரியாதைகள் வழங்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தா அதை நாம தவறாமல் செயல்படணும் இல்லையா? சோ அடுத்தவங்களுக்கு நாம செய்யக்கூடிய எந்த ஒரு நன்மையுமே செய்யப்பட வேண்டிய செயலாக இருக்கும் பட்சத்துல அதை நாம கண்டிப்பா செய்யணும். அதை நாம அந்த கடமையை நம்ம உதறி தள்ள முடியாது. ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே இதை நம்ம ஒரு இடத்துல பார்க்கலாம். அதாவது
கிருஷ்ணர் வந்து ஃபர்ஸ்ட் ருக்மணியை தான் வந்து திருமணம் செய்துக்குவார் இல்லையா. கிருஷ்ணர் வந்து ஒரு, அதாவது இறைவனுடைய அம்சம் இப்படி எல்லாமே தெரியும். நாராயணர், சில பேர் நாராயணர் அப்படின்லாம் சொல்லி நிறைய எல்லா இடங்களிலுமே கேள்விப்பட்டார் இல்லையா. சோ ருக்மணி வந்து கிருஷ்ணரை பார்க்காமலேயே அவருடைய மயில் இறகு இல்லையா, இதெல்லாமே அந்த இதை வந்து அவங்க கேள்விப்பட்டதை வச்சே அவங்களே வந்து கணவரா அடையணும்ன்ற அந்த இதோட அவங்க வந்து பக்தியில வந்து மூழ்கிடுறாங்க. சோ அப்போ ருக்மணியை கடத்தி சென்றுதான் வந்து கிருஷ்ணர் வந்து திருமணம் செய்கிறார். சோ அப்போ ஒரு ஒரு அதாவது ஒரு வேடம் பூண்டு தான் வருகிறார். டைரக்டா கிருஷ்ணராக வர்றது கிடையாது இல்லையா, அர்ஜுனனோடயே வருகிறார். சோ அர்ஜுனரோட வந்து அர்ஜுனர் வந்து பெண் வேடம் போட்டு வருவார் ஆக்சுவலி. சோ வரும்பொழுது மகாபாரதத்துல வரக்கூடிய கதை இது. சோ அங்கே ருக்மி இருப்பா இல்லையா. ருக்மியினுடைய பாதங்களை வந்து தொழுவார் ஆக்சுவலி. ஈவன் குரு வம்சத்திலயுமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா பிதாமகருக்கு, துரோணாச்சாரியாருக்கு, இப்படி எல்லா, அதாவது அவங்கவுங்களுடைய ஸ்தானத்தை வந்து அவர் வந்து கண்டிப்பா நான் நமஸ்காரங்களையுமே வணக்கங்களையுமே அவர் வந்து கொடுத்திருக்கார் இல்லையா. வயதின் காரணமாக, அவர்களுடைய உன்னதமான நிலை காரணமாக பகவான் எப்பவுமே தான் பகவான் அப்படிங்கிற அந்த நிலை கிடையாது. நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன பொசிஷன் இருந்தா கூட நம்மளுடைய நிலை மேன்மையானது, நான் இந்த மாதிரி கீழே இறங்கி வந்து உனக்கு நான் செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு தன்மைக்கு நாம வருவோம் இல்லையா. ஆனா பகவான் அப்படி இல்லை. சோ அவர் ஏற்றிருக்கக்கூடிய கதாபாத்திரத்துக்கு ஏற்றவாறு அவர் வந்து, அதாவது மைத்துனனுடைய அண்ணன், அதாவது தங்கை, அதாவது தங்கையினுடைய கணவராக போகிறார் இல்லையா. ருக்மிணியுடைய கணவராக வந்து ருக்மி ஐ திங்க் ருக்மியுடைய அண்ணன் இல்லையா. ருக்மி வந்து அண்ணன் யாருக்கு, ருக்மிணிக்கு. சோ அவருடைய பாதங்களை வந்து அவர் சேவிக்கிறார் ஆக்சுவலி. சோ அதாவது அந்த ஒரு கொஷின் வந்து அர்ஜுனர் கேட்பார், தாங்களே வந்து பரம்பொருள், அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து பகவானே நீங்க எதுக்கு ருக்மியுடைய பாதங்கள்ல வந்து நீங்க வந்து சேவிக்கிறீங்க அப்படிங்கிற கேட்கும் பொழுது, சோ அப்ப நான் இப்ப வந்து அவருடைய தங்கையை வந்து எடுத்துட்டு அழைச்சிட்டு போக தான் வந்திருக்கேன். அதன் பிறகு எனக்கு அந்த வாய்ப்புகள் கிட்டுகிறதோ இல்லையோ தெரியாது. ஆனா என்ன இருந்தாலும் என்னுடைய மைத்துனன் இல்லையா, அதனால அந்த மரியாதையை நான் வழங்க வேண்டும் என்று அவர் சொல்லுவார். இதே மாதிரி நம்ம அதாவது சத்யபாமாவுடைய தந்தை யாரு, சத்யஜித் தான். ஸோ அவருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த நமஸ்காரங்களை தெரிவிப்பார். அவரால் தான் பெரிய ப்ராப்ளம், அந்த கௌஸ்துப மணியை கொண்டு நிறைய சாமந்தக மணி இல்லையா, சாமந்தக மணியில வந்து நிறைய ப்ராப்ளம் வந்தது இல்லையா. ஸோ அவராலே வந்து கிருஷ்ணர் தான் இதை வந்து அபகரிச்சுட்டு போயிட்டார் அப்படின்ற அவப்பேருமே வந்தது. அதன் பிறகு ஜாம்பவானோட வந்து இப்போ நம்ம துவாரகையிலிருந்து சோம்நாத் போற வழியில தான் அந்த ஜாம்பவான் குகைகள் இருக்கு. ஸோ யாராவது நீங்க அந்த யாத்திரை செல்லும் பொழுது 2 இடங்களுக்கு போனீங்கன்னாக்கா அந்த மத்தியில போகும் பொழுது இந்த ஜாம்பவான் குகைக்குள்ள போயிட்டு வரணும். ஸோ ரொம்ப அற்புதமான குகை. அந்த நம்ம சாமானியமா ஒரு நார்மலான ஒரு இது கீழே பூமிக்கு கீழே நம்ம வந்து உள்ள போனோம்னா நமக்கு என்ன ஆகும்னாக்கா வேர்த்து கொட்டுமா கொட்டாதா. ஆனா அந்த குகைக்குள்ள போய் நாங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு 2 மணி நேரமும் வந்து பஜன்ஸ் எல்லாமே இருந்தது. ஆனா ஒருத்தருக்குமே வேர்வையே கொட்டல. இன்ஃபேக்ட் நம்ம ரொம்ப ஒரு மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு ஏசி போட்டு எப்படி இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது அந்த இடம். ஸோ தட் இஸ் த பவர். ஓகே. ஸோ அந்த எத்தனை நாள் வந்து சண்டை போட்டார் ஆக்சுவலி, ஜாம்பவானோட 28 நாள் இல்லையா, 28 நாள் தானே சண்டை போட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு திங்கள் கிட்ட வந்து கிருஷ்ணர் வந்து ஜாம்பவானோட சண்டை போட்டார் அந்த சாமந்தக மணிக்காக இல்லையா. அதன் பிறகுதான் ஜாம்பவான் வந்து உணர ஆரம்பிக்கிறார் அவரே ரொம்ப பலசாலி. ஏன்னா அதாவது எத்தனை யுகங்களோட இருக்கார் அவர். ராமபிரான் வந்தது, அதுக்கப்புறம் துவாபர யுகம் வரைக்குமே இருந்திருக்கார் இல்லையா. சோ அப்படி இருந்தும் கூட அவருடைய பலம் வந்து ரொம்பவுமே ஜாஸ்தி. சோ தன்னை எதிர்க்கக்கூடிய பலம் வந்து இறைவனுக்கு ஒருத்தருக்கு தான் உண்டுன்றத வந்து ஜாம்பவான் உணர்ந்து அதன் பிறகு அதையுமே நாம் இந்த இடத்துல படிச்சோம். சோ இங்க கிருஷ்ணருடைய உயர்வான குணங்களை வந்து இந்த ரிஷிமுனிகள் எல்லாருமே வந்து அழகா வந்து எடுத்துரைக்கிறது தான் இந்த 2 பக்கத்தினுடைய செய்திகள் இல்லையா. சோ அதாவது பூமி, அதாவது இந்த 24 பண்புகள் இல்லையா, மற்றும் வந்து அதாவது ஒரு நிமிஷம், அக்னி, சூரியன், சந்திரன், பூமி, நீர், காற்று, ஆகாயம், மனம் ஆகியவற்றை பூஜிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த அடிப்படை தத்துவங்களை
அதாவது இங்க எல்லாமே வந்து வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, எதெல்லாம் அந்த ரிஷி முனிவர்கள் வந்து அறிந்திருக்கிறார்கள் என்பதை வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது ஆக்சுவலி. ஆனால் குரோதங்களிலிருந்து அதாவது குரோதங்கள் பால்பட்டவன் பாவங்கள் அவன் ஒரு மகாத்மாவுக்கு சேவை செய்த போது உடனடியாக அவனை விட்டு விலகி போகின்றன. அதாவது நம்ம இது வந்து விலகி போகின்றதுன்னா அந்த பாவம் எல்லாம் விலகி போடுறது பத்தி எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும்னாக்கா, நமக்குள்ளேயே ஒரு பரிமாற்றம் என்பது ஏற்படும். நம்ம ஒருத்தருக்கு வந்து நம்ம வந்து ஒரு தொண்டு புரியிறோம் இல்லையா அப்படின்னு நினைக்கும் பொழுதே நம்முடைய அகங்காரத்தை விட்டுதான் நம்ம அவங்களுக்கு தொண்டு புரியும். அதுதான் உண்மை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ரீச்சிங் வேலை பண்றோம் இல்லையா? ஸோ இதுல வந்து சீனியர் ஜூனியர் அப்படின்லாம் ஒரு கிரேடு அமைச்சுக்குவாங்க இல்லையா? ஸோ அந்த சீனியர் ஜூனியர் கிரேட் எல்லாம் நம்ம வச்சு வாழ்ந்தோம்னாலே நமக்கு இன்னும் அந்த அகம்பாவத்தினுடைய தன்மை, நாம தான் சீனியரை ரெஸ்பெக்ட் பண்ணணுமே ஒழிய சீனியரா இருக்கிறவங்க வந்து நம்மள எல்லாருமே சீனியர்னு ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்க கூடாது. ஓகே, அந்த ஒரு குணாதிசயம் வந்து தெரிஞ்சுக்கணும். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஸோ அந்த ஒரு நிலை வந்து பகவான்கிட்ட உண்டு ஆக்சுவலி. அவர் எப்பவுமே தான் மேன்மை, அடுத்தவங்க கீழ் அப்படிலாம் இல்லை. அவர் படைச்ச இந்த 4 வர்ணத்தவருமே வந்து அதாவது இந்த பிராமணருக்கு எப்பவுமே அவர் ரட்சணை செய்திருக்கார் இல்லையா? சோ பிராமணர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், பசுக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், பெண்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், குழந்தைகள் ரட்சிக்கப்பட வேண்டும், முதியோர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். இவங்க எல்லாருமே இந்த 5 பேருமே ஒரு சமுதாயத்துல வந்து அதாவது எப்பவுமே ரட்சணை கொடுக்க வேண்டிய ஜீவன்கள் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து ஏன் பிராமணர்களுக்கு வந்து ஏன்னா அவங்களுடைய குவாலிட்டிஸ் இல்லையா? அதாவது அவங்களுடைய பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. பக்தியில வந்து நம்ம வந்து தூய்மை அடையறதே வந்து பிராமணிக்கல், உள்புறமும் சரி வெளிப்புறமும் சரி ரெண்டுமே. நம்மளுடைய பியூரிபிகேஷன் ஆகிறதே நாம் எல்லாருமே பிறப்பால எப்படிப்பட்டவங்களா இருக்கலாம், நம்ம சூத்ரா கூட இருக்கலாம், ஆனா நம்முடைய செயல்களால நாம வந்து பிராமணர்களாக இருக்க வேண்டும். அதுதான் பகவான் நம்ம கிட்ட வந்து கேட்கக்கூடிய ஒன்று. சோ அததான் இந்த இடத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறாங்க. உயர் அதிகாரியான பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு ஆழ்ந்த கருத்துக்களை எடுத்துரைத்த போது முனிவர்களும் துறவிகளும் நிசப்தமாகும் அவர் எல்லாமே எடுத்துரைக்கிறார். சோ அப்போ அவங்க நிசப்தமா இருந்து அவங்க வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அதாவது அன்பார்ந்த பகவானே, உமது சக்தியால் நீர் பல பெயர்களையும் வடிவங்களையும் கொண்டுள்ளாய். பகவான் வந்து எண்ணற்ற ரூபங்கள் இல்லைங்க, எண்ணற்ற நாமங்கள் நம்ம கணக்கிலே இருக்காது, அன்லிமிட்டெட் இல்லையா? சோ ஆம்னி பொட்டன்ட், ஆம்னிசியன்ட், ஆம்னி பிரசன்ட் இல்லையா? ஆம்னி பொட்டன்ட்னா சர்வ வல்லமை உடையவர்கள், ஆம்னிசியன்ட்னாக்கா அதாவது அனைத்தையுமே வந்து கொண்டிருப்பவர் இல்லையா? அவருக்குள்ள எல்லாமே அடக்கம் தான். ஆம்னி பொட்டன்ட், ஆம்னிசியன்ட், ஆம்னி பிரசன்ட்னா எல்லா இடங்களிலுமே வந்து வியாபித்து இருக்கக்கூடியவர், எல்லாவற்றையுமே தனக்குள்ள கொண்டிருப்பவர். இப்ப இது எல்லாமே வந்து அந்த ரிஷிமுனிகள் வந்து பகவானை வந்து புகழாரங்கள் சூட்டுகிறார். இச்செயல் பூமி, கல், மரம் போன்ற பல பெயர்களையும் வடிவங்களையும் கொண்ட பல பொருட்களை படைத்து அப்படியே இருப்பதை ஒத்திருக்கிறது. உமது சக்தியால் வந்து பகவானுடைய சக்தியால் என்ன சொல்றாங்க, பல்வேறான தோற்றங்களை நீர் படைத்தாலும் இல்லையா? அதாவது 84 விதமான அதாவது 84 லட்சம் உயிர்வாழிகளை வந்து பகவான் படைச்சாலும் இல்லையா, அச்செயல்களால் நீர் பாதிப்பு அடையாமல் இருக்கிறீர். அப்படின்னா பகவான் இந்த பௌதீக பண்புகள்ல இருந்து வந்து தூரமா அதாவது வேறுபட்டவர், அவர் முழுவதுமே வந்து ஆன்மீகம் தான் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கதான் வந்து பௌதீகம் ஆன்மீகம் என்ற வேறுபாடுகள் எல்லாம் நமக்கு உண்டு. ஆனா உண்மையிலே பகவானுக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இருந்தாலும் அதுவுமே அவருடைய நிழல்ல தான் வந்து அண்டர் ஷெல்டர் ஒன்லி, அதுவுமே வந்து அவர் தான் பாதுகாக்கிறார். அன்பார்ந்த பகவானே, உமது ஆச்சரியமான செயல்களை கண்டு நாங்கள் வந்து திகைக்கின்றோம். இதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னாக்கா காளியவான சொல்லலாம் இல்லையா? காளியவானுடைய மரணம். சோ காளியவானுடைய மரணம் அதாவது நிறைய இடங்கள்ல வந்து கான்ட்ரடிக்டரியான விஷயங்கள் தான் நம்ம படிச்சிருப்போம். பகவான் எப்பவுமே வந்து ஓடிடுறார், ஓடி ஒளிந்து கொள்கிறார், இப்படி எல்லாமே வந்து நிறைய பேர் ஏன்னா அர்ஜுனர் கூட சொல்வார். அதாவது துவாரகையில இருந்து சுபத்திரையை வந்து அர்ச்சனாபுரத்துல இருந்து துவாரகைக்கு வந்து சுபத்திரையை வந்து அழைத்து செல்ல வேண்டிய பொறுப்பு வந்து குந்தி தேவி வந்து அர்ஜுனருக்கு கொடுக்குறாங்க. சோ அந்த அர்ஜுனருக்கு கொடுக்கும் பொழுது அவரை அழைத்து செல்லும்போது என்னென்ன கிட்ட கிட்ட துவாரகை வந்தாச்சு. சோ அங்கே காளியாவான் வந்து என்ன பண்றான், சோ சுபத்திரையை வந்து கவர்ந்து விடுகின்றான் இல்லையா, புடிச்சிடறான். சோ புடிச்சிட்ட பிறகு அர்ஜுனர் அவருடைய யதார்த்தமான நேர்மையான செயல்களால் அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து அம்ப விட்டு அவனை கொல்லணும்னு பாக்குறாரு. ஆனா அவனை வந்து கொல்லவே முடியல. அப்போ இமிடியேட்டா சுபத்திரை என்ன பண்றா, அண்ணனை வந்து
அண்ணா என்னை காப்பாற்று என் அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறார். ஸோ அந்த கூக்குரலை கேட்டு கிருஷ்ணரும் அங்கே வரார் இல்லையா. அவளை தூக்கி அந்த அங்க இருக்க பாய்ந்தோட கூடிய அந்த நதியில வந்து ஓடுறார் இல்லையா. ஸோ அப்போ அந்த அங்கே வந்து கிருஷ்ணர் வந்து இருவரையுமே ரட்சிக்கிறார். அதன் பிறகு இப்படி வந்து அந்த பிரமிப்பை பார்த்து காளியவான் வந்து, கிருஷ்ணா நீ பயந்து போக ஓடாத, என்னோட வந்து போர் புரியா. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து ஓட ஓட ஆரம்பிச்சிருவார். ஓட ஆரம்பிக்கும் பொழுது அர்ஜுனருக்கு கூட விளங்காது. சுபத்திரை பார்த்து, என்ன இப்பதான் உங்களுடைய அண்ணனுடைய அந்த லீலையை பார்த்தோம் இல்லையா, நம்மள வந்து இந்த பெரிய நீர்ல இருந்து காப்பாத்தினார். சோ அவ்வளவு ஆற்றலை படைத்த அவர் இப்ப ஏன் அந்த காளியவானை கண்டு ஓடுகிறார் அப்படின்ற ஒரு கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே பின்னாடி ஓடி வராங்க. அங்கே அப்போ வரும்பொழுது இப்ப ஓடிலாம் அப்படின்னு சொல்லுவார் கிருஷ்ணர். சொல்லிட்டு அவர் ஓட ஆரம்பிச்சிருவார். காளியவான் என்ன பண்ணுவான்னாக்கா, கிருஷ்ணர் பின்னாடியே ஓடாம, ஏன்னா இப்போ சுபத்திரையுமே விட்டுருவார், அர்ஜுனனையுமே விட்டுருவார். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து கிருஷ்ணர் பின்னாலேயே ஓடுவான். யாரு? காளியவான். சோ சரியான சமயம் பார்த்து அந்த குகைக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அமைதியான எத்தனையோ யுகங்களாக பாத்தீங்கன்னாக்கா முச்சுக்குண்ட மகாராஜா வந்து தவம் இருப்பார், படுத்து உறங்கின்னு இருப்பார் அந்த இடத்துல. சோ உள்ள வந்த காளியவான் வந்து, கிருஷ்ணா எங்க போன நீ, ஓடி ஒளிஞ்சிட்டியா நீ, என் முன்னாடி வான்னு சொல்லிட்டு அவன் வந்து, ஏன் வா யுத்தம் புரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா தான் கூப்பிடுவான் இல்லையா. ராட்சச இதுவா இருந்தாலுமே அவன் அப்படிதான் கூப்பிடுவான். சோ அப்போ அவருடைய மேல் ஆடை பாத்தீங்கன்னாக்கா அந்த முச்சுக்குண்ட மகாராஜா அங்கே கிருஷ்ணர் தான் படுத்திருக்காருன்ற அந்த அடையாளமாக அது தோன்றும். ஆனா அந்த இடத்துல வந்து முச்சுக்குண்ட மகாராஜா தான் படுத்திருப்பார். சோ அங்க போய் எழுப்புவார். அவர் வந்து தவத்துல இருக்கார், படுத்துட்டு இருக்கிற மாதிரி. சில முத்திரைகள் எல்லாமே நம்ம வந்து சொல்ல முடியாது. உட்கார்ந்து வண்ணம் தவம் பண்ணாதான் தவம் பண்றது கிடையாது. உறங்கிக் கொண்டே அவர் வந்து, அதாவது எவ்வளவோ போர்களை எல்லாம் அவர் வந்து வெற்றி பெற்று இல்லையா, அதாவது தூக்கமே இல்லாத ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டதுனாலதான் அவருடைய தவமே வந்து தூக்கமாக மாறியது. இதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. முச்சுக்குண்ட மகாராஜ் வந்து படுத்திருக்கார். சோ அந்த முச்சுக்குண்ட மகாராஜா படுத்திருக்கும் பொழுது காளியவன் என்ன பண்ணுவான் வந்து அவரை வந்து எழுப்புவான். சோ கண்ணா எழுந்துருங்க. எழாத போது என்ன பண்றான், அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவான். சோ அவருடைய தவ வலிமை எப்படின்னாக்கா, அவர் யார் எழுந்து முதல்ல பாக்குறாங்களோ அவருடைய அந்த என்னது அவருடைய அந்த தவத்தினுடைய பவர் இல்லையா, அந்த பார்வையினால வந்து அவங்க எரிந்து சாம்பல் ஆயிடுவான். சோ எழுந்து முதல் பார்வையா வந்து காளியவானை தான் பார்ப்பார் இல்லையா. காளியவான் பார்த்தோம்னா அவன் வந்து பஸ்மம் ஆயிடுவான். சோ இப்படி கிருஷ்ணனுடைய சாதுரியத்தை பற்றி இன்னொன்னு வந்து அவனை அவனை வந்து நார்மலா வந்து கொல்ல முடியாது. ஏன் நரசிம்ம அவதாரத்திலுமே வந்து ஹிரண்யகசிபு அப்படிதான் இல்லையா. அவன் எங்கே பகல் இரவு சந்தியா காலம் பூமி ஆகாயம் இல்லையா, எந்த ஆயுதம் இப்படி எல்லாமே வந்து வரத்தை கேட்டிருக்கான் இல்லையா. பிரம்மர் இடத்துல வந்து வரத்தை கேட்டு பெற்றதுனால அது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு மனிதனும் இல்லாம மிருகமும் இல்லாத ஒரு அவதாரமாக வந்து பகவான் நரசிம்மராக தோன்றி சோ ஹிரண்யகசிபுவை வந்து வதைத்தார். சோ அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டு, பகவானுடைய செயல்களுக்கெல்லாம் வந்து காரணம் உண்டு அப்படிங்கறத வந்து நாம நிறைய அவருடைய லீலைகளை வாசிக்கும் பொழுது நாம படிக்கிறோம் இல்லையா. சோ இப்படி அந்த ரிஷிமுனிகள் எல்லாமே பகவானுடைய புகழ் ஆரங்களை வந்து சொல்றாங்க. அன்பார்ந்த பகவானே சமூக அமைப்புகளையும், அதாவது இந்த வர்ணாசிரம தர்மத்தை பற்றி புகழாரம் சூட்டுகிறார்கள். ஆன்மீக நிலையினும் ஒரே நிமிஷம். சோ இப்படி வர்ணாசிரம தர்மத்தை வந்து பகவான் வந்து பிராமண சத்திரிய வைஷ்ய அண்ட் சூத்ரவாக பிரித்தார் இல்லையா. சோ இந்த சூத்ரர்கள் வந்து பிராமணர்கள் வைஷ்யர்கள் மற்றும் வந்து யாருக்கு வந்து கொடுக்கணும், சப்போர்ட் பண்ணணும், சத்திரியர்களுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. வேத அறிவு இல்லையா, உபனிஷதங்கள் எல்லாமே வந்து அனைத்து வேதங்களுமே பகவானிலிருந்து தான் தோன்றியது அப்படிங்கிறதுமே நாம படிக்கிறோம். சோ வேதங்கள் என்பது தூய்மை இல்லையா. வேதங்களை நம்ம பண்ண நம்ம வேத சாஸ்திரங்களை பரிபாலிக்க நாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே நம்ம கிட்ட விலக ஆரம்பிக்கும். ஸோ வீல் கெட்டிங் பியூரிஃபைட் இல்லையா. நம்ம வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் நம்முடைய சாதனைகள் எல்லாம் செய்து கொண்டே இருக்கும் பொழுது நமக்குள்ள உள்ளுக்குள்ள தூய்மை வரும்போது
வெளியிலுமே அந்த தூய்மையை நம்ம வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். மேலும் பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் ஒரு அருவ சக்தி, அதாவது ரூபமற்ற நிலை, ஆற்றலாக இருக்கிற இந்த சிருஷ்டியே பரமாத்மா, பரமாத்மாவே சிருஷ்டியாக இருக்கிறத நாம பாக்குறோம் இல்லையா? இப்படி ஒன்னொண்ணுமே வந்து அவருடைய ஆஹ் அவ்யக்தம், வியக்தம், இந்த மாதிரி நிலைகள் இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே அந்த ரிஷி முனிகள் எல்லாமே புகழாரங்கள் சூட்டுகிறார்கள். சோ அவங்க புகழாரங்கள் சூட்டின பிறகு அவங்களுடைய தத்தம் இல்லங்களுக்கு அவங்க திரும்பணும்னு நினைக்கும் பொழுது வசுதேவருடைய அதாவது கிருஷ்ணருடைய தந்தையா இருக்கக்கூடிய வசுதேவர் வந்து அவங்களுடைய பாதார விந்தங்களுக்கு வந்து நமஸ்காரங்களை சேவிக்கிறார் ஆக்சுவலி. எஸ், இப்ப படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யாராவது படிக்கிறாங்களா? நான் படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே இல்ல, கிருஷ்ணா. நிறைய பேர் கிளம்பிட்டாங்க கிளாஸ்ல இருக்கும் பொழுதே. படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அங்கு வந்திருந்த முனிவர்களின் தலைவராக கருதப்படக்கூடிய நாரத மாமுனிவர் கூறினார், அன்பார்ந்த முனிவர்களே, கிருஷ்ணரை தன் மகனாக பெற்று இருப்பதால் முழுமுதற் கடவுளின் தந்தையாகியுள்ள வசுதேவர் தமது நற்குணம் மற்றும் எளிய சுபாவம் காரணமாக தனது நலனை கருதி நம்மிடம் இக்கேள்வியை கேட்டிருப்பது புரியத்தக்கது. நெருங்கிய பழக்கம் அலட்சியத்தை உண்டாக்குகிறது என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணரை மகனாக பெற்றிருக்கும் வசுதேவர் அவரை பயபக்தியுடன் பார்ப்பதில்லை. கங்கை நதியின் கரையில் வசிப்பவர்கள் அதில் நீராடுவதை முக்கியமாக யாத்திரை செல்வதையும் கருதாமல் வேறு தூர இடங்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்வதை நாம் காண்கிறோம். கரெக்ட் தான். இப்போ நம்ம ஊர்லயே வந்து புனிதமான ஒரு ஸ்தலம் இருக்குன்னா நாம வந்து அதை நம்ம டெய்லி பார்க்கும்பொழுது பெருசா நமக்கு தெரியாது. ஆனா வேற ஊர்ல இருந்து எல்லாருமே வந்து அந்த இடத்த வந்து சேவிச்சுட்டு போவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் கங்கை கரை ஓரமா இருக்கிறவங்களுக்கு கங்கை கரையினுடைய மகத்துவம் வந்து ஒரு சாதாரணமாகத்தான் இருக்கும். ஆனா நாம இங்கிருந்து ஃபிளைட்டை பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி அங்க போயிட்டு நாம என்ன பண்ணுவோம்? அங்க போய் கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு வந்து நம்ம வருவோம் இல்லையா? அந்த போலதான். சோ இங்க வசுதேவர் என்ன கேள்வி கேட்டாருனாக்கா, ஒரு அதாவது செயல்கள் எல்லாவற்றின் விளைவுகளை முறியடிக்க வல்ல, அதாவது கர்ம பலன்களை வந்து முறியடிக்க வல்ல இல்லையா? மிக உயர்ந்த செயல் எது அப்படின்னாக்கா பக்தி தான் இல்லையா? அதுதான் வந்து அதுக்கான விளக்கத்தை வந்து அந்த ரிஷி முனிகள் கிட்ட வந்து கேட்கிறார். அதாவது எதையுமே எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய பக்தி ஒன்றுதான் வந்து நாம் ஆற்றக்கூடிய கர்ம பலன்களை கூட வந்து முறியெடுக்க வல்லது. நாம் அப்படியே கர்ம பலனை கேட்டா கூட வந்து அதையுமே தாண்டி வந்து வந்து செய்யக்கூடிய ஒன்று வந்து பக்தி தான். ஆனா அதை நம்ம பக்குவமான முறையில வந்து எதையும் எதிர்பார்க்காமல் செய்யும் பொழுதுதான் அது வந்து உன்னதத்தை அடையும். அதை வந்து இந்த இடத்துல வந்து கண்டிப்பா வரும். வாசிங்க மாதாஜி ஃபுல்லாவே. அறிவில் ஈடற்றவரான பகவான் கிருஷ்ணர் உடனிருக்கும் போது வசுதேவர் அறிவுரை வழங்கும்படி நம்மிடம் கேட்டிருக்க வேண்டாம். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய சொற்களால் பகவான் கிருஷ்ணர் பாதிக்கப்படுவதில்லை. அவருக்கு அப்பாற்பட்ட எந்த சக்தியும் அவரை தீண்டுவதில்லை. காலப்போக்கில் மாறுதல்களை ஏற்படுத்தும் ஜடத்தன்மைகள் அவரில் எந்த விளைவையும் ஏற்படுத்துவதில்லை. அவரின் பரமமான ரூபம் அறிவு நிரம்ப பெற்றது. அதை அறியாமை, தற்பெருமை, பற்றுதல், குரோதம், புலனின்ப வேட்கை ஆகியவை பாதிப்பதில்லை. நற்செயல், தீச்செயல் பற்றிய கர்ம விதிகள் அவரின் அறிவை கட்டுப்படுத்துவதில்லை. ஜடசக்தியின் முக்குணங்களாலும் அது பாதிக்கப்படுவதில்லை. அவரை விட உயர்ந்தவரோ அல்லது அவருக்கு இணையானவரோ எவரும் இல்லை. ஏனெனில் அவரே உன்னத அதிகாரியான முழுமுதற் கடவுள். கட்டுண்ட மனிதன் ஜடப்புலன்கள், மனம், புத்தி ஆகியவற்றால் மறைக்கப்பட்டிருக்கும் கட்டுண்ட ஆத்மா கிருஷ்ணருக்கு சமமானதென எண்ணலாம். ஆனால் கிருஷ்ணர் சூரியனை போன்றவர். சூரியன் சில சமயங்களில் மேகங்கள், பனிமூட்டம் அல்லது ஏதாவது கிரகத்தால் மூடப்பட்டிருப்பதாக தோன்றினாலும் உண்மையில் அப்படியல்ல. அறிவில் குறைந்தவர்களின் கண்கள் இத்தகைய கருத்துக்களால் மறைக்கப்படும் போது சூரியன் காணப்படவில்லை என அவர்கள் எண்ணுகிறார்கள். அதுபோலவே புலன்களால் ஈர்க்கப்பட்டு புலனின்பம் தொய்ப்பதில் மூழ்கி இருப்பவர்கள் முழுமுதற் கடவுளை தெளிவாக காண்பதற்கில்லை. பின்னர் முனிவர்கள் பகவான் கிருஷ்ணர் மற்றும் பலராமர் பகவானின் முன்னிலையில் வசுதேவருக்கு அவர் வேண்டிக் கொண்டபடி நல்லுரை வழங்கினார்கள்.
கர்மத்தின் விளைவுகளை அல்லது இச்செய்கையினால் காரணமாக பயன் கருதி புரியப்படும் செயல்களில் விளைவுகளை எதிர்ப்பதற்கு ஒருவன் பகவான் விஷ்ணுவை வழிபடுவதற்கென வகுக்கப்பட்டுள்ள யாகங்களை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நிறைவேற்ற வேண்டும். யாகங்களின் பலன்களெல்லாம் பகவான் விஷ்ணுவை சென்றடைகின்றன. முக்காலமும் உணரவல்ல மகான்களும் முனிவர்களும் வெளிப்படுத்தியுள்ள வேதங்களெனும் கண்களின் மூலம் எல்லாவற்றையும் காண வல்லவர்களும் இதயத்தில் படிந்திருக்கும் ஜடமாசுக்களை அகற்றி முக்திக்கான பாதையில் சென்று பரமானந்தம் அடைவதற்கு பகவான் விஷ்ணுவை மகிழ்விக்க வேண்டுமென்று பரிந்துரைக்கிறார்கள். வெவ்வேறு சமூக அமைப்பை சார்ந்தவர்களும் புருஷோத்தமரான அல்லது ஆதி புருஷன் என்று அழைக்கப்படும் பகவான் விஷ்ணுவை இவ்வாறு வழிபட்டு பயன்பெறலாம். ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று ஆவல் ஜட உலகிலுள்ள கட்டுண்ட ஆத்மாக்களின் உள்ளங்களில் ஆழமாக பதிந்துள்ளது. பொருளீட்டவும் இயன்ற மட்டும் வாழ்க்கையை அனுபவிக்கவும் மனைவி மக்களை அடைத்து மகிழ்ச்சியா இருக்கவும் பின்னர் சொர்க்கம் செல்லவும் யாவரும் விரும்புகிறார்கள். ஆனால் இந்த ஆசைகளெல்லாம் ஜட பிணைப்புக்கு காரணங்களாக அமைகின்றன. எனவே இந்த பிணைப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு ஒருவன் தான் நல்வழியில் ஈட்டிய செல்வத்தை பகவான் விஷ்ணுவை மகிழ்விப்பதற்காக தியாகம் செய்ய வேண்டும். ஜட இச்சைகளை வெல்வதற்கான ஒரே வழி விஷ்ணுவின் தொண்டில் பயபக்தியுடன் ஈடுபடுவதாகும். இவ்வழியை கடைபிடிப்பவன் இல்லற வாழ்வில் இருந்தாலும் புலன் கட்டுப்பாடுடன் 3 விதமான ஜட இச்சைகளை, அதாவது இக உலக செல்வங்களை சேர்த்தல், மனைவி மக்களுடன் இன்பம் பெறுதல், சொர்க்கம் செல்ல விரும்புதல் ஆகிய ஆசைகளை துறக்க வேண்டும். நாளடைவில் அவன் குடும்ப வாழ்க்கையை விட்டு விலக்கி துறக்க வேண்டும். மேற்கொண்டு பகவானின் சேவையில் பக்தியுடன் முற்றிலுமாக ஈடுபட வேண்டும். வாழ்வில் ஒவ்வொருவரும் பிராமணர், சத்திரியர், வைசியர் என்ற உயர் அந்தஸ்தில் பிறந்தவர்கள் கூட தேவர்களுக்கு, முனிவர்களுக்கும், பித்ருக்களுக்கும் மற்றும் உயிர்வாளிகளுக்கும் நிச்சயமாக கடன் பட்டவர்கள் ஆகிறார்கள். இந்த கடன்களை தீர்ப்பதற்கு ஒவ்வொருவரும் வேதம் பயின்று யாகங்கள் இயற்றி தர்மத்தின் படியான கிரகஸ்த வாழ்க்கையை மேற்கொள்வதற்கு நாம் குழந்தைகளையும் பயிற்றுவிக்க வேண்டும். இந்த கடனை தீர்க்காமல் துறவி மேற்கொள்பவன் நிச்சயமாக வீழ்ச்சி அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இங்கே நிறுத்துங்கோ. அடுத்த வாரம் 804 இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இதனுடைய விளக்க உரையுமே நான் வந்து அடுத்த இதுல வந்து நான் சொல்றேன். ஓகே ஓகே மனோஜ். கல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास